குமரகத்தோட அழகு அதுதான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். குமரகம் வந்தாலே ஹவுஸ் போட் ரைட் பண்ணலன்னா அது ஒரு இன்கம்ப்ளீட் ட்ரிப் ஆகிடும் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு ப்ரீமியம் ஹவுஸ் போட்டில் ஒரு ஹாஃப் டே எடுத்திருக்கோம். இந்த ட்ரிப்பை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசார்ட் ஃபீலிங் கொடுக்குற ஒரு ஹவுஸ் போட். இது ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ் போட். இதுலேயே பெருசு டபுள் பெட்ரூம் ஹவுஸ் போட்ஸ் இருக்குது, இல்லைன்னா ஷிகாரா டைப்ஸ் கூட இருக்குது. இதுக்கு இந்த ப்ரீமியம் ஹவுஸ் போட்டில் மேலே ஒரு டெக் கூட இருக்குது. ஒரு பார்ஷலி ஓப்பன் ஹால் மாதிரி ஒரு இடம், வேர் யூ கேன் சிட் அண்ட் நல்லா அந்த வியூஸ் எல்லாம் பார்க்கலாம். குமரகம் ஹவுஸ் போட். இங்கே இப்போ நான் உட்காந்துட்டு இருக்கிறது இந்த ஹவுஸ் போட்டோட அப்பர் டெக். திஸ் இஸ் அ ப்ரீமியம் ஹவுஸ் போட். 6,000 rupees சார்ஜ் பண்ணுறாங்க பர் பர்சன். அரவுண்ட் 400 to 500 rupees லஞ்சுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. தி கிவ் அ வெல்கம் ட்ரிங்க். அதோட லஞ்செல்லாம் முடிச்சுட்டு ஒரு 3 to 4 hours நம்ம பேசுறதுக்கு ஏற்ற மாதிரி, நம்மளுக்கு எவ்வளோ டைம் இருக்கோ 2 hours 3 hours 4 hours அதுக்கேற்ற மாதிரி. So we have come in the morning and we're going to have nice Kerala Sadhya in the houseboat. Kerengna Manikuttan. Okay, Manikuttan Chetan is going to give us lunch. Our experience samayal ready பண்ணிட்டு இருக்காரு. சமையல் இப்போதான் ரெடி ஆயிட்டு இருக்கு. as we see, ஒரு நல்ல அவியல், மோர் கறி, தோரன் எல்லாம் வச்சு அவருக்கு தான் பண்ணிகிட்ருக்காரு. யூ ஹேவ் ஆப்ஷன்ஸ் ஃபார் பச்சரிசி வேணுமா, புழுக்கரிசி வேணுமா எல்லாமே கேட்டுப்பாங்க. இல்லை பாஸ்மதி ரைஸ் வேணுமா எல்லாமே நீங்கள் சொல்லிக்கலாம். வந்ததுமே ஒரு நல்ல ஒரு வெல்கம் ட்ரிங்க் கொடுக்குறாங்க. நீங்கள் ஜூஸ் வேணும்னாலும் இல்லை இளநீ வேணும்னாலும் சொல்லிக்கலாம். இப்போ நம்ம என்டர் பண்ணுறது வேம்பநாடு காயல், கேரளாவோட பிக்கெஸ்ட் லேக், பேக் வாட்டர்ஸ்ன்னு சொல்லலாம். இது ஆலப்புழா பார்த்தீங்கன்னா அங்கே புன்னமட காயல்னு சொல்லுவாங்க. இது இஸ் ஆல் கனெக்டட் பேசிக்லி. ஆனால் ஒரு இடத்துக்கு அந்த லேக்குக்கு ஒரு பேர். இந்த டெக்கில் உட்காந்து நல்லா அந்த பச்சை பசேல்னு இருக்கிற அங்கே இருக்கிற ஃபீல்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டு அப்படியே வரும். இது ஃபுல்லாக நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோன்னா ஹாஃப் டே பத்தாது. ஏன்னா நாங்கள் இந்த மாதிரி பார்க்குறீங்க இல்லையா, அந்த குட்டி குட்டி சேனல்ஸ் உள்ளுக்குள்ளே போகுது. அதுக்குள்ளே எல்லாம் போய் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோன்னா நிறைய டைம் வேணும். ஒரு ஃபுல் டே ட்ரிப் எடுத்தால் கூட நம்ம நல்லா உள்ள அந்த ஒரு சின்ன ஐலண்ட் மாதிரி இருக்கும். அங்கே மைக்ரேட்டரி பேர்ட்ஸ் எல்லாம் ஈவினிங் ஆனதும் அங்கே போயிட்டு அந்த பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஒரு சின்ன வாக் போயிட்டு அதெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இப்போ போகிறது டபுள் பெட்ரூம், சிங்கிள் பெட்ரூமில் டெக் இல்லாத ஹவுஸ் போட் இப்போ பாஸ் பண்ணி போச்சு. இது தவிர நம்ம ஏதாவது ஒரு ஸ்பாட்டில் நடத்தி அங்கே இருக்கிற சின்ன போட்ஸ் எடுத்துக்கிட்டு அழகாக இந்த மாதிரி ஐலண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஐலண்ட்ஸ்குள்ளே போய் வாக் பண்ணி அங்கே இருக்கிற லைஃப் எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். அப்படியும் பண்ணலாம். நீங்கள் இதுக்கான ஆப்ஷன்ஸ் நம்ம கொஞ்சம் எக்ஸ்டெண்டடாக இருந்தால் மட்டும்தான் அதெல்லாமே ஃபுல்லாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். இப்போது லஞ்ச் ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டார் நம்ம மணிக்குட்டன் சேட்டன். சூப்பரான டேஸ்டி யமி அண்ட் ஹெல்தி ஃபுட்டாக இருந்தது. வயிற்றுக்கும் ஒன்றும் பண்ணலை, நல்லா இருந்துச்சு. இது நம்ம போயிட்டுருக்கிற செலிப்ரிட்டி ஹவுஸ் போட். அந்த ஹவுஸ் போட்டோட பேர் உங்களுக்கு வேணும் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ஒரு ஹவுஸ் போட்டுக்கு 6,000 ப்ளஸ் ஃபுட் சார்ஜஸ் பண்ணுறாங்க. எவ்வளோ மணி நேரம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி சின்ன ஹவுஸ் போட்ஸில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸ் வாகமன் ட்ரிப் போடுறதில் போட்டிருப்பேன். இது இன்னும் கொஞ்சம் பெரிய ஹவுஸ் போட். இப்போ போயிட்டுருக்கிறது குட்டி ஒன்ஸ், சின்ன ஹவுஸ் போட். I hope you enjoyed this video. நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா குமரகமில் கண்டிப்பாக இந்த ஹவுஸ் போட்டை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். இது தவிர இங்கே பக்கத்தில் நிறையா லோட்டஸ் பாண்ட் இதெல்லாமே பார்க்குற மாதிரி இடங்கள் இருக்குது. ஏர்லி மார்னிங் போனால் லோட்டஸ் பாண்ட் பார்க்கலாம்.
அங்கே மார்னிங் வருதுன்னா நீங்கள் ஏர்லி மார்னிங் 6 o'clock போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். இந்த ஹவுஸ் போட்லேயே நீங்கள் ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு போகிற மாதிரி இருந்ததுன்னா ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இது நான்வெஜ் ப்ரிஃபர் பண்ணுறவங்களுக்கு இங்கேயே ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷ் எடுத்து உங்களுக்கு சமைச்சு கொடுப்பாங்க. இல்லைன்னா சின்ன ஒரு உள்ளுக்குள்ளே கிராமம் மாதிரி இருக்கிற இடத்துல போயிட்டு அங்கே நிறுத்தி தே வில் கிவ் யூ ஃபுட். அங்கே நீங்கள் லோக்கல் குசின் கூட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். இல்லைனா ஏதாவது இன்ட்ரெஸ்டடான பீப்புள் வந்து லோக்கல் கல் ஷாப்பில் போய் சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கும் இங்கே ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது எல்லாமே டிபெண்டிங் ஆன் வாட் யூ சூஸ் அந்த ப்ரைஸ் வந்து வேரி ஆகும். கொஞ்சம் கம்மியாகலாம் நீங்கள் வெளியில் சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா ஓவரால் காஸ்டிங். So this is about a short trip on houseboat. கண்டிப்பாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். இங்கே வந்தீங்கன்னா குமரகமோ இல்லை ஆலப்பி வந்தால் கூட புன்னமடக்காயில் கூட நீங்கள் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். உங்களோட தாட்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. டேக் கேர் அண்ட் கீப் ஃபாலோயிங் தி வீடியோஸ். தேங்க்யூ ஸோ மச்.